என் பேர் ஃபரிதா. நான் கோர்க்காடு ஏற்கரை தெருலேருந்து இருக்கேன். நான் வந்து பிஃபார்ம் படித்தேன். ஆனால் என்னால் படிக்க முடியல, காசு பத்தலை ஃபீஸ் கட்டுறதுக்கு. அதனால் நான் பாதியிலே நின்றுட்டேன். இடையில வந்து நான் வந்து டைலரிங் வந்து கற்றுக்கினேன். அதுக்கப்புறம் வந்து மிஷின் வாங்குறதுக்கே என்கிட்ட காசு இல்லை. அம்மாவும் ரொம்ப இது பண்ணாங்க, அவங்களாலையும் எதுவும் வாங்கி தர முடியல. மக்கள் மன்றத்தில் வந்து இந்த மாதிரி கேட்டிருந்தேன், எனக்கு இந்த மாதிரி மிஷின் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தேன். அதுக்கப்புறம் உடனே கொடுத்துட்டாங்க. இப்போ வந்து நான் நிறைய ஆர்டர்லாம் எடுத்து நிறைய பண்ணுறேன். எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அம்மாவுக்கும் நான் ஹெல்ப் பண்ணுற மாதிரி ஃபீல் ஆகுது. தையல் மிஷின் தந்ததுக்கு ஜேசிஎம் மக்கள் மன்றத்துக்கும் சார்லஸ் சாருக்கும் ரொம்ப தேங்க்ஸ்.